ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு சாப்டர் 3 பார்க்க போறோம், கர்ம யோகம். அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாப்டர், செயலின் யோகம். அதாவது யோகா அப்படின்றது பகவான நம்ம கனெக்ட் பண்ற ஒரு சாதனம், சரிங்களா? சோல் சூப்பர் சோலும் கனெக்ட் பண்ற ஒரு சாதனம் யோகா அப்படின்னு நம்ம பார்ப்போம். கனெக்டிங் டு காட், நம்மள பகவானோட கனெக்ட் பண்ற சாதனம். அப்ப அது என்னென்ன முறையில இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பகவத்கீதையில் நம்ம பாக்குறது செயலின் மூலியமா கர்மயோகம், ஞானத்தின் மூலியமா ஞான யோகம், பக்தியின் மூலியமா பகவானை நம்ம கனெக்ட் பண்ணலாம். அது பக்தி யோகம் அப்படின்றத பார்க்கிறோம். இருக்கிறதுலயே த பெஸ்ட் பக்தி யோகம். பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் செய்யறதுதான் இருக்கிறது சிறந்தது அப்படின்றத பார்க்கிறோம். ஏன்னா டிவோஷனல் சர்வீஸ்ல தான் நம்மளுடைய சென்சஸ், மனம் எல்லாமே என்கேஜ் ஆகும் பகவானோட. அது எப்பயுமே பகவானோட என்கேஜ் ஆகி இருந்தாதான் நம்ம இந்த மெட்டீரியல் நேச்சர்ல இருந்து நம்மளால விடுபட முடியும். அதுதாங்க தாத்பரியம். இந்த மெட்டீரியல் நேச்சர்ல நம்மளோட சென்சஸும் மனமும் எவ்வளவு இருக்குதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியில தான் நம்ம இருந்துகிட்டே இருப்போம். சிலவங்க சொல்லுவாங்க, நான் நல்லது செய்யறேன், எனக்கு நல்லது நடக்க போகுது, நான் ஏன் சாமி கும்பிடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நல்லது செஞ்சால் கண்டிப்பா சொர்க்கம் கிடைக்கும், ஆனால் முக்தி கிடைக்காது. முக்தின்றது பகவானால மட்டும்தான் தரக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இந்த லைஃப் டெத், இந்த சர்க்கிள்ல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா, இந்த சுழற்சியில இருந்து பகவானுக்கு நம்ம மனதை பகவான் மேல் நிலைநிறுத்தி பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் செய்யறது, சேவை செய்யறதுதான் நம்மளோட பேசிக் நேச்சரே. நம்ம யாருக்காவது ஒரு சேவையை செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம் இல்லைங்களா? ஃபேமிலிக்கு, அதே மாதிரி நம்ம கம்பெனில வேலை செய்யறோம்னா அங்க எங்கேயுமே நம்ம சேவை தான் செய்வோம். ஆனா நம்ம நினைச்சிட்டு இருப்போம், நான் நினைச்சது செய்யறோம்னு. அப்படி கிடையாது. நம்ம சேவை செய்யறது நம்மளோட ஆட்டிடியூட், அதுதான் நம்மளோட பேசிக் கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன். அதை நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்காக பண்ணணும். பகவானுக்காக பண்ணும்போது அது சிறந்ததா அமையும் அப்படின்றதான் தாத்பரியம். அது நம்மளுக்கு போக போக நம்மளுக்கு அது இந்த புரிதலை இந்த நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸ் நம்மளுக்கு கொடுக்கும். அதனால நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும்? பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும். அப்போ இருக்கல டாப் மோஸ்ட் பக்தி யோகா. ஆனா பகவான் நம்மளுக்கு எல்லாமே கொடுத்திருப்பாங்க. எடுத்த உடனே பக்தி யோகம் பண்றதுன்றது சிரமமான ஒரு விஷயம் இல்லைங்களா? அதனால படிப்படியா கர்ம யோகம், செயலின் மூலியமா நம்ம பகவானை திருப்தி பண்றது, ஞானத்தை தெரிஞ்சுக்கிறது. பகவானை பத்தின ஞானங்கள் நிறைய தெரிஞ்சுக்கும் போது நம்மளால என்ன பண்ண முடியும்? நம்மளால நல்லபடியா ப்ராக்ரஸ் ஆக முடியும். அப்புறம் பக்தி யோகம். பக்தி யோகம்ன்றது அசோசியேஷனாலையும் நம்மளுக்கு கிடைச்சிடும், சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போறது இன்னைக்கு கர்ம யோகம், செயலின் யோகம் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. லலிதாஜி பிரணாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகள் தெரிவிச்சுக்கலாம். हरे कृष्णा माता जी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादाल सहिजनललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौरङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्यदेशधारिणे। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय नमः।
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு சாப்டர் 3 பார்க்க போறோம், கர்மயோகம். அதுக்கு முன்னாடி சாப்டர் 2ல என்ன பார்த்தோம் அப்படின்றத ஒரு தடவை ரீகேப் பண்ணிடலாம். சாப்டர் 2ல நம்ம அர்ஜுனர் 5 விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க பகவான் கிட்ட. எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான காரணங்களை 5 விஷயங்கள் பார்த்தோம். அதுல என்னன்னா இரக்கம், கம்பேஷன் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கு பகவான் என்ன சொல்றாங்க, 2.11 to 30 வரைக்கும் ஆத்ம ஞானத்தை அர்ஜுனருக்கு கொடுக்குறாங்க. அர்ஜுனருக்கு ஆல்ரெடி டிரான்சென்டென்டல் தான். அவங்களுக்கு செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன். பட் இருந்தாலும் நமக்கு சொல்றதுக்காக அர்ஜுனருக்கு கொடுத்தது. அப்போ நான் உடல் அல்ல, ஆத்மா அப்படின்ற ஒரு தாத்பரியம். ஏன்னா நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் இந்த உடலுக்கு ஏத்த ஒரு விஷயமா தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஆனா இந்த ஆத்மா தான் நித்தியமானது, இந்த உடல் நித்தியமானது கிடையாது. அப்போ நித்தியமில்லாத இந்த உடலுக்கு நம்ம நிறைய விஷயங்களை நம்ம செய்யறோம், ஒரு பிறவிலையும் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா ஆத்மா நித்தியமானது. அதுக்கு என்ன தேவை, அதை தான் நம்ம யோசிக்கணும். அதை யோசிக்க ஆரம்பிக்கும் போது நம்மளால ஸ்பிரிச்சுவல்ல நம்மளால ப்ராக்ரஸ் ஆக முடியும். டிவோஷனல் சர்வீஸ் நம்ம பண்ணணும். ஆத்மாவுக்கு நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்றது. அதாவது ஆத்மா டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது மட்டும்தான் அமைதி, நித்தியமான அமைதியும் நித்தியமான சந்தோஷத்தையும் அதால அடைய முடியும். அப்போ நான் உடல் அல்ல, ஆத்மா அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆத்ம ஞானம் நிறைய கொடுத்திருக்காங்க இந்த ஸ்லோகங்கள்ல. அதுக்கப்புறம் இன்பமின்மை, எனக்கு போர் பண்றதுனால என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது, எல்லாரையும் இழந்ததுக்கு அப்புறம் நான் என்னத்தை என்ஜாய் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லைங்களா? ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் போனதுக்கு அப்புறம் கிடைக்கிற ராஜ்யத்தை வச்சு நான் எப்படி என்ஜாய் பண்ணுவேன் அப்படின்னு. அப்போ அது 2.31 to 2.37 வரைக்கும் பகவான் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, ஒண்ணு போர்ல ஜெயிச்சா உனக்கு ராஜ்யம் கிடைக்கும், இல்ல இறந்தால் ஸ்வர்க்கம் கிடைக்கும். ஏன்னா தர்மத்துக்காக பகவானுக்காக செய்யற செயல் என்னைக்குமே நம்மளுக்கு கெடுதலை கொடுக்காது. அப்ப ஸ்வர்க்கம் இல்லைன்னா ராஜ்யம் அப்படின்றத பகவான் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அப்ப இன்பம் கண்டிப்பா உண்டு அப்படின்றது. பாப செயல் அப்படின்னு நினைச்சாங்க போர் செய்யறத. ஆனா அதுல பக்தி செயல்பாடு பாவம் இல்லை. பகவானுக்காக செய்யற ஒரு விஷயம் என்னைக்குமே பாவமா ஆகாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் குடும்ப பாரம்பரியம் கெட்டு போயிடுமே அப்படின்னு அர்ஜுன் கவலைப்படுறாங்க. அதுக்கு 2.47 to 46 வரைக்கும். அப்புறம் 3rd chapter 24 அதுலயும் வர்ண சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருங்கள் அப்படின்றத பகவான் இங்க சொல்லியிருப்பாங்க. இருமனம் அது 2.41ல சொல்லியிருப்பாங்க. உறுதியுடன் ஆண்டவருக்கு சேவை செய்யுங்கள். எந்த ஒரு அதாவது வாழ்க்கையில் நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எது வந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், அது எல்லாமே இந்த மெட்டீரியல் வேர்ல்டோட டெம்பரரியான கஷ்டங்கள் தான். எதுவுமே நிரந்தரமானதுன்னு கிடையாது. நம்ம இப்ப பிறந்ததுல இருந்து நிறைய கஷ்டங்கள் வந்திருக்கும். அது எல்லாமே ஒரு டெம்பரரி, ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் இல்லைங்களா? அப்போ அதுக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுக்காக மனதை போட்டு குழப்பிக்கிறத விட நம்ம என்ன பண்ணலாம், நம்ம பகவானுக்கு சேவை செய்யும் போது நம்மளால என்ன பண்ண முடியும், அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்மளால ஓவர் கம் பண்ண முடியும். அப்போ உறுதியுடன் ஆண்டவருக்கு சேவை செய்யுங்கள். எப்பயுமே இருமனம் இருக்கும்போது பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம போக்கஸ்டா இருந்தோம் அப்படின்னாலே மற்ற எல்லாத்தையுமே நம்மளால கரெக்டா நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும். இன்னொன்னு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸோட கைடன்ஸ் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு அத்தியாயம் 3 அதுல என்ன பார்ப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஃபுல்லா என்னது, கர்மயோகம். அதுதான் பார்க்க போறோம். துரத்தல் அல்லது செயல், செயல் செய்யணுமா இல்ல ரினவுன்ஸ் பண்ணிடணுமா அப்படின்னு சொல்லி அர்ஜுனர் கேட்பாங்க. ஏன்னா சித்தமுனி பத்தி எல்லாம் பேசியிருக்காங்க இல்லைங்களா? போன சாப்டர்ல பகவான் உபதேசம் கொடுத்ததுல பாத்தீங்கன்னா, சித்தமுனி அவங்க இந்த ஆமை தன்னோட ஓட்டுக்குள்ளார எல்லாத்தையும் அடக்கிக்கிற மாதிரி சென்சஸ் எல்லாத்தையும் என்ன பண்ணணும், நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல ரொம்ப நம்ம என்கேஜ் பண்ணக்கூடாது. நல்ல விஷயங்கள்ல என்கேஜ் பண்ணலாம், இல்லைன்னா பகவானோட விஷயத்துல என்கேஜ் பண்ணலாம். தப்பான விஷயங்கள் அதர்மமான விஷயங்கள்னு வரும்போது ஆமை எப்படி தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்குதோ, இப்ப ஆமைக்கு ஏதோ ஒரு கஷ்டம்னா உடனே அது என்ன பண்ணிடும், டக்குன்னு ப்ரொடெக்ட் பண்ணிக்கும் இல்லையா தன்னை. அதே மாதிரி இந்த சென்சஸ அதர்மமான விஷயமா ஒரு விஷயம் நம்மளுக்கு செய்யணும்னு தோன்றப்ப டக்குன்னு என்ன பண்ணிடணும், அந்த சென்சஸ் அதுல என்கேஜ் பண்ண விடாம பாத்துக்கணும், மனதையும் சென்சஸையும். அப்போ நல்ல விஷயங்கள்ல என்கேஜ் பண்ணலாம், பகவானோட டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம என்கேஜ் பண்ணலாம். அதுதான் நம்மளுக்கு ப்ரொடெக்ஷன். எப்படி ஆமை ப்ரொடெக்டடா இருக்கும் அதே மாதிரி நம்மளுக்கு ப்ரொடெக்ஷன். நம்ம நரகத்துக்கு போகக்கூடாது, நம்மளுக்கு கஷ்டங்கள் வரக்கூடாது அப்படின்னா நம்ம எப்பயுமே தப்பான செயல்களை செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஸ்திதமுனி பத்தி எல்லாம் பேசும்போது அவங்களாம் எப்படி இருப்பாங்கன்னா, நம்ம நேச்சர் நிறைய பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ இந்த எல்லா ஆசைகளும் திறந்து இருப்பாங்க, பகவான் மேல போக்கஸ்டா இருப்பாங்கன்றதெல்லாம் பார்த்தோம். அப்போ அர்ஜுனருக்கு ஒரு சந்தேகம் வந்துடும். அப்போ நான் செயல் செய்யறது சிறந்ததா இல்ல செயல் செய்யாம இருக்கிறது, ரினோன்ஸ்டா இருக்கிறதா? ஏன்னா எப்பயுமே டிவோஷனல் சர்வீஸ்னால எந்த செயலும் செய்யாம பக்தி செய்யணும் பகவான் மேல அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. டிவோஷனல் சர்வீஸ் செய்யும் போது நம்ம இன்னும் நிறைய ஆக்டிவிட்டிஸ்ல நம்மளால என்கேஜ் பண்ண முடியும். இன்னும் நம்ம நல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சென்சஸ் மனத்தையும்
என்கேஜாவே வச்சிருப்போம். அப்போ அது வந்து என்னது, ரெனவுன்ஸ் பண்றதை விட நம்ம செயல்கள், நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை நம்ம என்னைக்குமே செய்யணும். இப்ப அர்ஜுனரோட டியூட்டி என்னது, சத்திரியன், அவங்க என்ன பண்ணணும், நாட்டை பாதுகாக்கணும். இப்ப நம்மளுக்கும் பிரிஸ்கிரைப் டியூட்டி இருக்கும், நம்மளுக்கும் ஒரு சில கடமைகள் இருக்கும் இல்லைங்களா, அதை நம்ம செய்யணும், அவசியம் செய்யணும். என்னைக்கும் அதை வந்து நம்ம விட்டுடவே கூடாது. அப்படி விட்டுட சொல்லி பகவான் எந்த இடத்துலயுமே சொல்லவே இல்லை. அப்போ நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை அவசியம் நம்ம செய்யணும். நமக்காக கொடுத்த உறவுகளை நம்ம என்னைக்குமே நம்ம ரெஸ்பெக்டோட, லவ்வோட நம்ம பாத்துக்கணும். அப்போ அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளோட செயல்களை செய்யணும். அதுல பக்தியோட இருக்கணும். பகவானுக்கு பக்தி தொண்டு செஞ்சு நம்ம என்ன பண்ணணும், நம்ம இப்ப ஃபேமிலியே இருக்கோம்னா எல்லாரும் சேர்ந்து கிருஷ்ண பக்தி பண்ணணும், எல்லாரும் சேர்ந்து பிரசாதம் சாப்பிடணும், நம்ம கூட உள்ள எல்லாரும் வந்து சத்சங்கல இணைஞ்சிருக்கணும். அந்த மாதிரி ஒரு தாத்பரியத்தோட நம்ம வாழ்க்கைய நம்ம வாழணும். அதே நேரத்தில் நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியும் செய்யணும். இதுதான் நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அதுதான் வந்து துரத்தல் அல்லது செயல். அது வந்து 3.1 to 3.2 வரைக்கும் அர்ஜுனர் கேட்பாங்க ஏகம் மத அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா. அப்புறம் நிஷ்காம கர்மயோக ஞான யோகம். நிஷ்காம கர்மயோகம் தான் சிறந்தது ஞான யோகத்தை விட அப்படின்றத 3.3 to 3.9. அது வந்து நியத்தம் குரு கர்ம அப்படின்னு, அதாவது வந்து யோகா லெடர் இருக்கும், கர்ம யோகா. இது யோகா லெடரே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கர்மீஸ் அவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுயநலத்தோட தனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும்தான் செய்வாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா, அது வந்து கர்மீஸ். அதுக்கப்புறம் கர்ம காண்டம் வரும், அதுக்கப்புறம் கர்ம யோகா வரும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டெப். அப்புறம் சகாம கர்மா, நிஷ்காம கர்மா, ஞான யோகம், பக்தி யோகம் அப்படின்றது யோகா லேடர் போகும். அப்போ சாதாரணமா ஒரு வாழ்க்கையை வாழும்போது அது கர்மீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதே வந்து தன்னோட கடமையை செய்வாங்க, ஆனா வந்து பக்தி இருக்காது, கடமையே செய்வாங்க, அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை செய்வாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க சகாம கர்ம யோகா அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் நிஷ்காம கர்ம யோகான்றது பகவானுக்காக சர்வீஸ் பண்றவங்களா இருப்பாங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பகவானுக்காக சர்வீஸ் பண்றவங்களா இருக்கிறவங்க நிஷ்காம கர்ம யோகாவில இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஞான யோகம். ஞான யோகம்ன்றது பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுப்பாங்க, சரிங்களா. ஏன்னா நம்ம பகவானை தெரிஞ்சுக்கிட்டாதான், பகவான் யாருன்னு தெரிஞ்சாதான் நம்மளால பக்தியை பண்ண முடியும். அப்போ பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் பக்தி எப்படி பண்றதுன்னு தெரிஞ்சுப்பாங்க, நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க, ஸ்கிரிப்சர்ஸ் மேல நல்ல ஃபெய்த்தோட இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகம் வரும். அஷ்டாங்க யோகத்துல தியான நிலையில இருப்பாங்க, முழுக்க முழுக்க மனதையும் சென்சஸையும் பகவான் மேல நிலை நிறுத்தி பகவானோட அவங்க தவம் பண்ணுவாங்க இல்லைங்களா. நம்ம முனிவர்கள் ரிஷிகள்லாம் பார்க்கிறோம் இல்லைங்களா, அந்த நிலை சமாதி நிலையில இருப்பாங்க. அவங்களுக்கு மேலே ஏதாவது அந்த சமாதி நிலை அடையும் போது அவங்களுக்கு மேலே ஏதோ ஒரு புத்தெல்லாம் கட்டினா கூட, வேற வெளியில ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருந்தா கூட அதால அவங்கள டிஸ்டர்ப் ஆக மாட்டாங்க, அந்த அளவுக்கு பகவானோட ஒன்றி இருப்பாங்க. அது அஷ்டாங்க யோக நிலை. அதுக்கப்புறம் பக்தி யோகம். அதுதான் என்னன்னா, நம்மளோட சென்சஸையும் மைண்டையும் கண்ட்ரோல் பண்ண மாட்டோம், அதுல என்ன பண்ணுவோம்னா என்கேஜ் பண்ணுவோம், பகவானுக்கு என்கேஜ் பண்ணுவோம். அப்போ அதனால நம்ம பகவானுக்கு நம்மளோட அன்கண்டிஷனல் லவ்வையும் ஃபெய்த்தையும் நம்மளால பக்தியும் கொடுக்க முடியும் இல்லைங்களா. அதுதான் பக்தி யோகம் அப்படின்றது. அப்ப இதுதான் யோகா லேடர். அப்ப நிஷ்காம கர்ம யோகம் அப்படின்றது எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம பகவானுக்காக செய்யற செயல்கள், ஞான யோகத்தோட சிறந்தது அப்படின்றத பார்க்கிறோம். அப்புறம் கர்ம காண்டம் கர்ம யோகா அப்படின்றது, கர்ம காண்டம் அப்படின்றது முழுக்க முழுக்க தனக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கிறது. அதே கர்ம யோகம்ன்றது எதையும் எதிர்பார்க்காம செய்வாங்க, ஆனா பக்தின்றது அந்த அளவுக்கு சுப்பீரியரா இருக்காது. அப்ப கர்ம காண்டத்தோட கர்ம யோகம் சிறந்தது அப்படின்றத பார்க்கிறோம். 3.10 to 3.16 வரைக்கும் பிரவர்த்தின் சக்கரம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக. அப்புறம் எடுத்துக்காட்டாக வழிநடத்துங்கள் அப்படின்றத பார்ப்போம். 3.17 to 3.35 யத்ய தாசரதி ஸ்ரேஷ்டஸ் அப்படின்னு. அதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எடுத்துக்காட்டாக இருங்கன்னா, இப்ப அர்ஜுனர் வந்து என்ன பண்ணணும், இது சத்திரியனா இருக்காங்க இல்லைங்களா, ராஜாவா இருக்காங்க, அவங்க இப்ப போர் பண்ணாம போயிட்டாங்கன்னா பின்னாடி வரவங்களை என்ன பண்ணுவாங்க, ஓ அர்ஜுனரே போர் பண்ணல, நம்ம எதுக்கு பண்ணணும் அப்படின்னு அவங்களும் ஒரு ரீசன் தேட ஆரம்பிச்சிருவாங்க இல்லைங்களா. அப்ப எப்பயுமே எப்படி இருக்கணும்னா நம்ம எடுத்துக்காட்டா இருக்கணும், அப்பதான் வந்து மத்தவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க அதையே அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். அப்புறம் மிகப்பெரிய எதிரி யாரு நமக்கு அப்படின்றத 3.36 3.43 வரைக்கும் இருக்கும். அதுல இக வைரினம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நேத்துக்கே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, என்ன பார்த்தோம், சென்ஸ் ஆப்ஜெக்ட் தான் காரணம், அதோட நம்ம சென்சஸ் பந்தப்படும் போது நம்மளுக்கு என்ன ஆகுது, லஸ்ட் ஏற்படுது, காமம் ஏற்படுது. காமம் வந்து அது அதிகமாகும் போது அது கிடைக்காத பட்சத்துல கோபம் வரும். அந்த இடத்துல நம்மள ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கணும். அப்படி கோபம் வந்துருச்சு அப்படின்னா என்ன ஆயிடும், நம்ம ஃபால் டவுன் ஆயிடுவோம், வீழ்ச்சி அடைஞ்சு மறுபடியும் இந்த பிறப்பு இறப்பு 84 lakh ஸ்பீஷீஸ்ல நம்ம இருப்போம் அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ இந்த இதுல வந்து மிகப்பெரிய எதிரி என்ன அப்படின்றத பகவான் வந்து சொல்லியிருப்பாங்க. அது 3.36 3.43 வரைக்கும் மிக வைரினம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம பார்க்கலாம். ஏக்கம் மத, அதாவது ரினவுன்ஸ்டா இருக்கணுமா இல்ல செயல் புரியணுமா அப்படின்றத அர்ஜுனர் கேட்பாங்க. 3.1 to 3.2 வரைக்கும்
இப்ப பாத்தீங்கன்னா ஹனுமன் என்ன பண்ணாங்க, பகவானுக்காக சேவை பண்ணாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி தியானம் பண்ணி ரினௌன்ஸ்டா இருக்கிறத விட என்ன செய்யலாம், பகவானுக்காக பக்தி சேவை செய்யறது இருக்கலே சிறந்தது. இது ரெண்டுல எது நல்லதுன்னு கேக்குறாங்க, பகவான் என்ன சொல்றாங்க நம்ம பார்க்கலாம். மாதாஜி 3.6. 3.6 ஓம் ஸ்ரீ परमात्मने नमः। अथ तृतीयोऽध्यायः। कर्मेन्द्रियाणि संयम्य य आस्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् विमूढात्मा मिथ्याचारस उच्यते। இப்போ இந்த ஸ்லோகம் 3.6ல என்னன்னு அப்படின்னு பார்த்தோம்னா, பகவான் வந்து சொல்றாங்க ரினௌன்ஸ்டா இருக்கிறதா இல்ல செயல் புரியணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லைங்களா? அப்ப செயல் புரியறது தான் சிறந்தது அப்படின்றாங்க. அதுலயும் செயல் புரியறதுல யாரு சிறந்தது அப்படின்றத இங்க பார்க்கலாம். மித்யாச்சார, அதுதான் வந்து இங்க ஒரு முக்கியமான வார்த்தைகள். மித்யாச்சார அப்படின்னா போலி மனிதன் அப்படின்றத சொல்றோம், சரிங்களா? புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கின்றான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். இப்போ இங்க இருக்காங்க இல்லைங்களா, இவங்களை பார்க்கும்போது ஒரு தவம் பண்றவங்க மாதிரி, ரினௌன்ஸ்டு பர்சன் மாதிரி இருக்காங்க இல்லைங்களா? ஆனா அவங்களோட சென்சஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மொபைல் பேசுறாங்க, அதுக்கப்புறம் தப்பான பழக்கங்கள்லாம் இருக்கு. அப்போ புலன்கள் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயத்தில் புலனின்ப பொருட்களில் மனதை அலைப்பாய விடுபவன் அப்படின்றதான் தாத்பரியம். இவங்க வந்து ரினௌன்ஸ்டா இருக்க விருப்பப்படுறாங்க, ஆனாலும் அவங்களோட எண்ணங்கள்லாம் எதுல அவங்களுக்கு வந்து இருக்கு, அந்த புலனின்ப பொருட்கள் மேல இன்னமும் இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி யார் இருக்காங்களோ தன்னையே முட்டாளாக்கி கொள்கின்றான், அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். அதுதான் மித்யாச்சார அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 3.7. यस्त्विन्द्रियाणि मनसा नियम्यारभतेऽर्जुन कर्मेन्द्रियै कर्मयोगम् असक्त स विशिष्यते। हरे कृष्ण। மறுபுறம் ஒரு நேர்மையான நபர் செயலில் உள்ள புலன்களை மனத்தால் கட்டுப்படுத்த முயன்று பற்றுதல் இல்லாமல் கர்ம யோகத்தை கிருஷ்ணா உணர்வில் தொடங்கினால் அவர் மிகவும் உயர்ந்தவர். அப்ப யாரு சிறந்தவங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு நேர்மையான நபர் செயலில் உள்ள புலன்களை மனத்தால் கட்டுப்படுத்தி பற்றுதல் இல்லாமல் கிருஷ்ண யோகத்தில் பகவானோட உணர்வுல கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்கிறாங்களோ அவங்க மிகவும் உயர்ந்தவர்கள், பக்தி சேவை செய்யறவங்க, சரிங்களா? இப்ப இங்க பாத்தீங்கன்னா, இப்போ பூரி ஜெகநாத் மந்திர்ல ஒரிசாவில இருக்கிற பூரி ஜெகநாத் மந்திர்ல ரத யாத்திரை நடந்தது இல்லைங்களா, யாத்ரா. அப்ப பாத்தீங்கன்னா கிங் இருப்பாங்க, இப்பயும் இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கஜபதி அவங்க பேரு. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ரத்தம் கிளம்புறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணணும், அவங்க வந்து ஸ்வீப் பண்ணணும், அவங்க வந்து அந்த இடத்த கொஞ்சம் பெருக்கணும், கோல்டன் இது வச்சு, ப்ரூம் வச்சு. அந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறம் தான் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா ரத்தம் வந்து கிளம்பும். இது வந்து சாஸ்திரப்படி இதை வந்து அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ இவங்க கிங் இருந்தாலும் இவங்களோட சென்சஸ் எல்லாம் யாருக்காக பயன்படுத்துறாங்க, பகவானுக்காக பயன்படுத்துறாங்க. கிரகஸ்தரா இருக்காங்க, ஆனாலும் அவங்க என்ன பண்றாங்க, பகவானுக்காக தன்னோட செயல்களை செய்யறாங்க இல்லைங்களா? இது வந்து சிறந்த விஷயம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். யார் ஒருத்தவங்க புலன்களையும் மனதையும் கட்டுப்படுத்த முயன்று சென்சஸ், அதாவது மெட்டீரியல் என்கேஜ்மெண்ட்ல ரொம்ப இல்லாம பகவானோட பக்தி தொண்டுல அவங்க தன்னோட புலன்களையும் செயல்களையும் செய்யறாங்களோ அவங்க மிகவும் உயர்ந்தவர்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பக்தி சேவை செய்யறது சிறந்தது அப்படின்றத பார்க்கிறோம். மாதாஜி 3.9 and 3.11. यज्ञार्थान् कर्मणोऽन्यत्र लोकोऽयं कर्म बन्धनः तदर्थं कर्म कौन्तेय मुक्तसङ्गसमाचर देवान् भावयतानेन ते देवा भावयन्तु वः परस्परं भावयन्त श्रेयः परमवाप्स्यत। हरे कृष्ण। விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம், மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக, பகவானோட திருப்திக்காக செய்யணும். நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை பகவானோட திருப்திக்காக நம்ம செய்யறதுதான் சிறந்தது. இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்தில் இருந்து
நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். எந்த பந்தத்திலிருந்து? இந்த மெட்டீரியல் என்கேஜ்மெண்ட்ல இருந்து நம்மளால விடுபட முடியும். ஏன்னா நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணும்போது மட்டும்தான் அந்த முக்குணங்களுக்கு அடிப்படையில நம்ம வரமாட்டோம். சத்தோகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இதை பத்தி நம்ம இன்டெப்த் வந்து ஞான யோகத்துல நம்ம நிறைய பார்ப்போம். ஆனா யார் ஒருத்தவங்க சத்தோகுணத்துல இருக்கிறவங்க சொர்க்கத்தை அடைவாங்க. ஏன்னா அவங்க நல்ல நல்ல செயல்களா செய்வாங்க. ரஜோகுணம்ல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா சுயநலமா தனக்கு வேணும் அப்படின்றத செய்வாங்க இல்லைங்களா? அவங்க மறுபடியும் இந்த உலகத்துல பிறப்பாங்க. அதே தமோகுணத்துல உள்ளவங்க யாருக்கும் நல்லது செய்ய மாட்டாங்க இல்லைங்களா? அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கீழ் நோக்கி லோவர் பிளானட்டரி சிஸ்டத்துல அவங்க போவாங்க. அப்போ யாரு ஒருத்தவங்க பகவானுக்கு பக்தி சேவை செய்யறாங்களோ அவங்க மட்டும்தான் எதுல இருப்பாங்க? சுத்த சத்துவகுணத்துல இருப்பாங்க. அப்போ பகவானுக்கு சேவை செய்யும் போது மட்டுமே அவங்க என்ன பண்ண முடியும்? இந்த மெட்டீரியல் உலகத்துல இருந்து நம்மளால பந்தத்துல இருந்து விடுபட முடியும். அப்போ எந்த ஒரு செயல் செஞ்சாலும் விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படணும் அப்படின்னு தான் இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இப்ப அர்ஜுனர் யாருக்காக போர் பண்றாங்க? பகவானோட திருப்திக்காக. ஹனுமன் யாருக்காக செயல் பண்ணாங்க? பகவானோட திருப்திக்காக. இந்த மாதிரி தன்னோட கடமைகளை பகவானோட திருப்திக்காக செய்யறது மூலயமா நம்ம இந்த மெட்டீரியல் உலகத்துல இருந்து நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்றத பார்க்கிறோம். இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பார். அப்படி யாரும் பகவானுக்காக செய்யாம இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம்? தேவர்களை அதாவது இப்ப நம்ம ஒரு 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 விஷயம் நம்ம ஒரு உணவு எடுத்துக்கிறோம் அப்படின்னாலே அதுக்கு யாரெல்லாம் காரணமா இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா சூரிய பகவான் காரணமா இருப்பாங்க. அப்புறம் வருண பகவான் காரணமா இருப்பாங்க. நிலம் காரணம், நீர் காரணம் இல்லைங்களா? இதெல்லாம் சேர்ந்துதான் நம்மளுக்கு ஒரு பயிரையே கொடுக்குது. அப்ப அதுல இருந்து வர உணவை தான் நம்ம எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அப்போ தேவர்களோட அனுகிரகமும் நமக்கு இருக்கு. யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள். அப்ப அவங்களை எப்படி நம்ம மகிழ்ச்சி பண்ண முடியும்னா யாகங்கள் பண்ணணும். இப்ப மழை பெய்யறதுக்காக ஒரு யாகங்கள் பண்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நிறைய நம்ம சாஸ்திரங்கள்ல ஸ்கிரிப்சர்ஸ்ல தேவர்களுக்கான வழிபாடுகள் நிறைய இருக்கு இல்லைங்களா? அப்ப அதெல்லாம் நம்ம செய்யறோம். யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர். அவங்களுக்கு நம்ம யாகங்கள் யஜ்ஞங்கள் அவங்களோட பிரார்த்தனை அவங்க நம்ம திருப்தி பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க? நம்மளுக்கு வேணுங்கிறத அவங்க கொடுப்பாங்க. அப்ப மனிதர்களும் தேவர்களுக்கும் இடையே ஆன இத்தகு ஒத்துழைப்பால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தஜி 3.13 यज्ञशिष्टाशिन सन्तु मुच्यन्ते सर्वकिल्बिषैः भुञ्जते ते त्वगं पापा ये पचन्त्यात्मकारणात्. யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாபங்களில் இருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலன் இன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாபத்தை உண்கின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? நம்ம இப்ப ஃபுட் எடுத்துக்கிறோம். தினப்படி நித்தியப்படி நம்ம ஃபுட் எடுத்துக்கிறோம். உயிர் வாழறதுக்கு நம்மளுக்கு உணவு அவசியம் இல்லைங்களா? அதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றத இங்க பார்க்கிறோம். யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாபங்களில் இருந்தும் விடுபடுகிறார்கள். ஏன்னா நம்மளுக்கு ஃபுட்ன்றது எப்படி கிடைக்குது? ஒரு ஒரு விதை வேணும். அந்த விதையில ஒரு உயிர் இருக்கணும் இல்லைங்களா? அது நம்ம கையில கிடையாது. பகவான் படைச்ச அந்த விஷயம். ஒரு விதையில உயிர். அதுக்கப்புறம் இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாமே பகவானால உருவாக்கப்பட்டது. அப்போ எல்லாமே வந்து பகவான் கிட்ட இருந்து நம்மளுக்கு கிடைக்குதுன்ற பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும்? அதை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கணும். அதுதான் ஒரு பேசிக் கான்செப்ட். இப்ப நம்ம யாரோ நம்மளுக்கு ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணாங்கன்னா நம்ம திரும்பி அவங்களுக்கு என்ன சொல்றோம்? நன்றிகள் சொல்றோம் இல்லைங்களா? நம்ம அப்படியே வந்துருவோமா? இல்ல. நம்மளுக்கு யாராவது ஒருத்தவங்க ஒரு உதவி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நம்ம நன்றிகள் சொல்றோம் இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு பகவான் இவ்வளவு விஷயங்களை கொடுத்திருக்காங்க. உணவுக்காக நிறைய அது நம்ம உள்நோக்கி நம்ம பாக்குறது கிடையாது. ஏதோ டேக் இட் நான் ஏர்ன் பண்றேன், எனக்கு இந்த உணவு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம மேலோட்டமா பார்க்கிறோமே தவிர அதுக்குள்ள தாத்பரியம். இப்ப விதை ஒண்ணு இல்ல, சூரியன் வரல, தண்ணி இல்ல அப்படின்னா நம்மளுக்கு உணவுகள் கிடைக்குமா? கிடைக்காது இல்லைங்களா? அப்ப இயற்கை அவ்வளவு வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கு. அப்ப பகவான் எல்லாத்தையும் படைச்சிருக்காங்க. அப்ப அதை நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு நன்றிகள் சொல்லணும். பகவானுக்கு பசிக்க போறது கிடையாது. டிரான்செண்டென்டல் பாடி அவங்களோடது இல்லைங்களா? இருந்தாலும் அதை நம்ம எடுத்துக்கும் போது பகவானுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அர்ப்பணம் பண்ணணும். ஏன்னா நிறைய சொல்லுவாங்க பகவானுக்கு ஆஃபர் பண்ணும்போது பகவான் எடுத்துக்கிறது இல்லையே, எதுக்காக நம்ம பண்ணணும்னு. அப்படி கிடையாது. அதுக்கு ஒரு தாத்பரியம் எப்பயுமே சொல்றதுதான்
ஒரு குழந்தைக்கு நம்ம ஒரு சாக்லேட் கொடுத்தோம்னா அப்பா அம்மாக்கு திரும்பி அது கொஞ்சோண்டு கொடுத்துச்சுன்னா அது உடனே அப்பா அம்மா வாங்கி சாப்பிட மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, அந்த அன்பை மட்டும் எடுத்துப்பாங்க இல்லைங்களா? தன்னோட குழந்தை தனக்கும் கொடுத்துட்டு சாப்பிடணும் எண்ணம் இருக்கு அப்படின்னு. அப்ப அந்த அன்பை மட்டும்தான் பகவானும் நம்ம கிட்ட இருந்து பார்க்கிறாங்க. சரிங்களா? அப்போ அந்த ஒரு விஷயத்த நம்ம பகவானுக்கு நம்ம திரும்பி அந்த ஃபுட் ஆஃபர் பண்ணும்போது பகவானுக்கு ஒரு சந்தோஷம். நம்மளோட குழந்தை நம்ம கிட்ட அன்போட இருக்கு அப்படின்ற அந்த அன்பையும் பக்தியையும் தான் பகவான் எடுத்துப்பாங்க. சரிங்களா? அப்போ யார் ஒருத்தவங்க பகவானுக்கு உணவை வந்து படைச்சிட்டு சாப்பிடுறாங்களோ அவங்க பாபங்களிலிருந்து விடுபடுகிறார்கள்ன்றத பார்க்கிறோம். தங்களது சுய புலன் இன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாபத்தை உண்கிறார்கள் அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். மதஜி 3.14 अन्नाद् भवन्ति भूतानि पर्जन्यादन्न सम्भवः यज्ञाद् भवति पर्जन्यो यज्ञ कर्म समुद्भवः. மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமையால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கு ஒரு ஃப்ளோ சார்ட்டும் இருக்கு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா பகவான் வந்து என்ன பண்றாங்க, பிரம்மாவை படைக்கிறாங்க இல்லைங்களா? பிரம்மா என்ன பண்றாங்க, வேதங்களை கொடுக்குறாங்க. அப்போ பகவான் வேதங்களை பிரம்மாவுக்கு கொடுக்குறாங்க. பிரம்மா என்ன பண்றாங்க, வேதங்களை அதுதான் வந்து ரூல்ஸ், அதுதான் வந்து ஆதாரம். அதை வச்சு என்ன பண்றாங்க, இந்த உலகத்தெல்லாம் கிரியேட் பண்றாங்க. அப்ப வேதங்கள் ரிக்வேதம், எதிர்வேதம், சாமவேதம், அதர்வன வேதம், இந்த 4 இருக்கு இல்லைங்களா? இதை வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா யாகங்கள் பண்றோம். கோயில்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு மழை பெய்யல இல்ல ஏதோ ஒரு நேச்சுரல் கலாமிட்டி வந்துச்சு அப்படின்னா உடனே கோயில் என்ன பண்ணுவாங்க, யாகங்கள் யஜ்ஞங்கள்லாம் பண்றாங்க இல்லைங்களா? இல்ல ஒரு விசேஷ நாட்கள்லயும் பண்ணுவாங்க. அதனால தேவர்கள் என்ன பண்றாங்க, சந்தோஷம் அடைகிறாங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மழைகள் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்குது. தேவர்கள் சந்தோஷப்பட்ட நம்மளுக்கு என்ன கிடைக்கும், எல்லா நன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தானியங்கள் நம்மளுக்கு கிடைக்குது. தானியத்தை நம்ம எடுத்துக்கும் போது பிரசாதமா அதை பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்ணிட்டு நம்ம அதை எடுத்துக்கணும். இதுதான் யாக சக்கரம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம உணவை எடுத்துக்கிறது எதுக்கா, எல்லா ரிலீஜன்லயும் பாத்தீங்கன்னா உணவு வந்து பிரசாதமா தான் எடுத்துப்பாங்க. அது மாதிரி பண்றதுதான் முறையான ஒரு விஷயம். நம்ம இயற்கையும் பகவானையும் நம்ம அந்த இடத்துல என்ன பண்றோம், நம்ம ரெஸ்பெக்ட் பண்றோம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரிய வருது. இன்னொன்னு, இது மாதிரி செய்யாம யார் ஒருத்தவங்க எடுத்துக்கிறாங்களோ அவங்க என்ன பண்றாங்க, பாபத்தையே எடுத்துக்கிறாங்க அப்படின்றதுதான் தாத்பரியம். அதனாலதான் எப்பயுமே பக்தர்கள் என்ன பண்ணணும், இது ஒரு இப்ப நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், கர்மயோகம் பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட செயல் என்னது, நம்ம ஃபுட் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அந்த ஃபுட்டை நம்ம எப்படி டிவோஷனலா நம்ம எடுத்துக்க முடியும், பகவானுக்காக நம்ம எப்படி அதை வந்து பகவானை சம்பந்தப்படுத்தி நம்மளால எப்படி எடுத்துக்க முடியும் அப்படின்றதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்ம ஒரு தடவையும் நம்ம எந்த ஒரு ஃபுட் எடுத்துக்கிட்டாலும் அதை பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகங்களை நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ 4 யுகங்கள் இருக்கு இல்லைங்களா? சத்யுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், 4 யுகங்கள் இருக்கு. 4 யுகங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பிரிஸ்கிரைப் டியூட்டி உண்டு. இப்ப சத்யுகம் பாத்தீங்கன்னா 1,00,000 ஆண்டுகள் அவங்களுக்கு வாழ்நாள் காலம். அந்த 1,00,000 ஆண்டுகள்ல அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மெடிடேஷன் தான் அவங்களுக்கு பிரிஸ்கிரைப் டியூட்டி. அவங்க வந்து மெடிடேஷன் பண்ணி பகவானை வந்து திருப்தி பண்ணணும். அதே வந்து திரேதாயுகத்துல பாத்தீங்கன்னா 10,000 வருடங்கள் அவங்களுக்கு லைஃப் ஸ்பேன். சரிங்களா? அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய யாகங்கள் யஜ்ஞங்கள்லாம் பண்ணுவாங்க. அதுல பாத்தீங்கன்னா எல்லாமே பியூரான விஷயங்களா இருக்கும். ஒரு நெய் போடுறதா இருக்கட்டும், அதுல போற எல்லா வஸ்துக்களும் எப்படி இருக்குன்னா ரொம்பவே பியூரா இருக்கும். நிறைய யாகங்கள் யஜ்ஞங்கள் அவங்க பண்ணுவாங்க. அதுதான் அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டி, பகவானை திருப்தி பண்ற விஷயம். அதே வந்து துவாபர யுகத்துல பாத்தீங்கன்னா அவங்களோட லைஃப் ஸ்பேன் வந்து 1000 இயர்ஸ். அப்போ அவங்க என்ன அந்த அந்த யுகத்துக்கான பிரிஸ்கிரைப் டியூட்டி பாத்தீங்கன்னா டெம்பிள் வர்ஷிப் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். டெம்பிள் வர்ஷிப்ன்றது பூஜைகள், டெம்பிள் எப்படிலாம் பூஜைகள்லாம் பண்றாங்களோ அதே மாதிரி வீட்லயும் அவங்க பண்ணுவாங்க. எலாபரேட்டடா இருக்கும், ரொம்பவே வந்து சிறந்த முறையில இருக்கும். அந்த மாதிரி வந்து பகவானுக்கு பிரிஸ்கிரைப் டியூட்டி அவங்க செய்வாங்க. ஆனா கலிகாலத்துல நமக்கு லைஃப் ஸ்பேன் பாத்தீங்கன்னா 100 வருடங்கள், நம்மளோட ஆயுட்காலம் 100 வருடங்கள். இதுல நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்த யுகங்கள்ல உள்ள விஷயங்கள் எதையும் நம்மளால செய்யறதுக்கு அவ்வளோ உகந்ததா இருக்காது. ஏன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு கான்சென்ட்ரேஷன் இருக்காது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு பக்தியிலும் அந்த அளவு ஈடுபாடு இருக்காது இல்லைங்களா? கலிகாலத்தோட நேச்சரே அதுதான். அப்போ நமக்கான பிரிஸ்கிரைப் டியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹரிநாம சங்கீர்த்தனம், பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறது மட்டுமே தான் நம்மளுக்கு பிரிஸ்கிரைப் டியூட்டி. அப்போ யார் ஒருத்தவங்க திரேதாயுகத்துல சத்தியுகத்துல மெடிடேஷன் பண்றாங்களோ, அதே மாதிரி திரேதாயுகத்துல யாகங்கள் யஜ்ஞங்கள் பண்றாங்களோ, அதே மாதிரி
துவாபர யுகத்துல டெம்பிள் வர்ஷிப் பண்ணாங்களோ அதே மாதிரி நம்ம இந்த கலியுகத்துல பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறதுனாலே நம்மளுக்கு அவங்களுக்குலாம் என்ன நன்மைகள் கிடைச்சதோ அந்த நன்மைகள் நமக்கும் கிடைக்கும். நம்மளும் பகவானை திருப்திப்படுத்த முடியும். இது பிரிஸ்கிரைப் டியூட்டி, கலியுகத்தோட ஒரு மனிதனோட பிரிஸ்கிரைப் டியூட்டி. அப்ப நம்ம இந்த யுகத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம் பண்ணணும், ஹரிநாமத்தை உச்சரிக்கணும். அப்ப அதனாலதான் பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணாங்க, அவதாரம் எடுத்தாங்க. 500 வருடங்களுக்கு முன்னாடி அவங்க அவதாரம் எடுத்தாங்க. எடுத்து டிவோஷனல் சர்வீஸ் எப்படி பண்றது, அப்புறம் நாம சங்கீர்த்தனத்தை மக்களுக்கு கொடுக்கறது, இதுதான் அவங்களோட அவதார ரகசியம். சைத்தன்ய மகாபிரபுன்றவங்க பகவானோட அவதாரம் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது நிறைய தசாவதாரம்ன்றது ப்ராம்ப்டான விஷயங்கள் இல்லைங்களா, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா பகவானோட அவதாரம் அது மட்டும்தானா கிடையாது, அதுக்கு மேல நிறைய அவதாரங்கள் ஹிடன் அவதாரம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரம். முழுக்க முழுக்க பக்தி எப்படி பண்றதுன்றதும் ஹரிநாமத்தை நம்மளுக்கு கொடுக்கறதும் தான் அந்த அவதாரத்தோட ரகசியம். சரிங்களா? அப்ப சைத்தன்ய மகாபிரபு 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஹரிநாம சங்கீர்த்தனத்தை கொடுத்தாங்க. அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கிறதுனாலையும் நம்மளுக்கு என்ன ஆகும், நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை நம்ம செஞ்ச ஒரு தாத்பரியம் நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது இப்போ செயல்கள் பார்த்துட்டு இருக்கோம், கர்ம யோகா பார்த்துட்டு இருக்கோம், உணவை எப்படி எடுத்துக்கணும், நித்தியப்படி நம்ம உணவு எடுத்துக்கிறோம், அதை பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும்ன்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பிரிஸ்கிரைப் டியூட்டி கலியுகத்துக்கு ஹரிநாம சங்கீர்த்தனம். அதுல நம்மளுக்கு சைத்தன்ய மகாபிரபு கௌடிய சம்பிரதாயத்துல சைத்தன்ய மகாபிரபு கனெக்ட் ஆயிருக்காங்க. அப்போ பகவானோட அவதாரமே அவங்க நம்மளுக்கு என்ன கொடுத்திருக்காங்க, ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை கொடுத்திருக்காங்க. அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நித்தியப்படி நம்ம உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். இதுவும் ஒரு செயல், பக்தி சேவையில நம்மள முழுமையா ஈடுபடுத்த முடியும். சைத்தன்ய மகாபிரபு வரும்போது பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு, அதுக்கப்புறம் நித்யானந்தர், அதுக்கப்புறம் அத்வைதர், கதாதர், ஸ்ரீவாஸ், இந்த மாதிரி 5 பேர் அசோசியேட்ஸ், பஞ்ச தத்துவா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? சைத்தன்ய மகாபிரபு அவங்க கூட வந்தவங்க நித்யானந்த பிரபு. எப்பயுமே பகவான் அவதாரம் எடுக்கிறாங்கன்னா கூட அவங்களோட அசோசியேட்ஸும் வருவாங்க. இப்ப ராமர் அவதாரம் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா லட்சுமணன், சத்ருகனன் எல்லாரும் வந்தாங்க, பரதன் எல்லாரும் வந்திருந்தாங்க இல்லைங்களா? அதே மாதிரி கிருஷ்ண அவதாரம் பாத்தீங்கன்னா பலராமர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் கோபா கோபேஸ் எல்லாருமே ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல இருந்து அவதாரம் அவங்களும் பகவானோட இருப்பாங்க. அதே மாதிரி சைத்தன்ய மகாபிரபு வந்தப்போ நித்யானந்தர் அவங்கதான் பலராமர். சரிங்களா? ஆதிசேஷர் அவங்க நித்யானந்தரா வந்தாங்க. அத்வைதர் லார்ட் சிவா. சரிங்களா? லார்ட் சிவா அத்வைதரா வந்தாங்க. கதாதரன்றவங்க ராதாராணி, அவங்க கதாதரரா வந்தாங்க. அப்புறம் ஸ்ரீவாசனவங்க நாரத மகா முனிவர். சரிங்களா? அவங்க ஸ்ரீவாசா வந்தாங்க. அப்ப இவங்க 5 பேரும், எங்க பேர் தான் பஞ்ச தத்துவான்னு சொல்லுவோம். நம்ம எப்பயுமே ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லும் போது இவங்களுக்கு இவங்க இந்த ஸ்லோகம் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்த விருந்த, இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்லுவோம். எதற்காகனா இது நம்ம அவங்களுக்கு கொடுக்குற ஒரு ரெஸ்பெக்ட். அதுக்கப்புறம் நம்மளோட மகாமந்திரத்தை நம்ம நல்லபடியா உச்சரிக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலோட நம்ம இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை 108 தடவை நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இது எல்லாமே ஸ்கிரிப்சர்ஸ்ல உள்ளதுதான். எந்த ஒரு விஷயமுமே நம்ம இங்க பகிர்ந்துக்கிறது ஸ்கிரிப்சர்ஸ்ல இல்லாத ஒரு விஷயமா இருக்கவே இருக்காது. சரிங்களா? அப்ப இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதத்துல 11th cantoல 5th chapterல 32nd ஸ்லோகத்துல இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுதான் பஞ்சதத்துவ மகாமந்திரம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்த விருந்த, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. கலியுகத்தோட பிரிஸ்கிரைப் டியூட்டி ஹரிநாம சங்கீர்த்தனம், பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறது. அதுதான் சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கொடுத்திருக்காங்க ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். இதை நம்ம எப்பயும் உச்சரிக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட பாபங்கள் 84 lakh ஸ்பீஷீஸ்ல செஞ்ச பாபங்கள் எல்லாமே தொலைஞ்சு போகும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவலா நம்மளால நல்லா ப்ராக்ரஸ் ஆக முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 3.21 எஸ் மாதாஜி. यद्यदाचरति श्रेष्ठ तत्तदेवेतरो जनः, स यत् प्रमाणं कुरुते लोकस्तदनुवर्तते.
பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் உவமை அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுதான் இப்போ ஏன்னா அர்ஜுனர் என்ன பண்றாங்க, போர் பண்ண மாட்டேன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப பகவான் என்ன சொல்றாங்க, லீடர் என்ன பண்றாங்களோ அதுதான் ஃபாலோவர்ஸும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால எப்பயுமே வந்து எடுத்துக்காட்டா இருக்கணும் அப்படின்றத இங்க சொல்றாங்க. ஏன்னா அவங்க ஒரு கிங், அதுவும் அப்படின்னும் போது அவங்க போர் பண்ண மாட்டேன்னா பின்னாடி வரவங்களும் என்ன பண்ணுவாங்க, அர்ஜுனர் பண்ணல நானும் பண்ணாம இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வரக்கூடாது. அதனால எப்பயுமே எடுத்துக்காட்டா இருக்கணும் அப்படின்றத பகவான் வந்து சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா பகவானும் வந்து நிறைய அவதாரங்கள் எடுக்கிறாங்க இல்லைங்களா? அவங்களுக்குன்னு ஏதாவது விஷயங்கள் தேவையா? அவதாரம் எடுக்கறதுனால அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடக்க போதானா? கிடையாது. ராமர் அவதாரம் எடுத்து அவ்வளோ சிரமப்பட்டு இருக்காங்க இல்லைங்களா? காட்டுல போய் 14 வருடங்கள் இருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் அவங்களும் வந்து அனுபவிச்சாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்த அவங்க வந்து அனுபவிக்கணும்னு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க கம்ப்ளீட் அப்சல்யூட் ட்ரூத், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் எல்லாமே அவங்களோடதுதான். அப்படி இருந்தும் அவதாரம் எடுக்கும்போது அவங்க வந்து அதை அப்படியே வாழ்ந்து காட்டுறாங்க இல்லைங்களா? எதனால அப்படின்னா பின்னாடி வர மக்கள் இப்பயும் நம்ம என்ன பண்றோம், பின்னாடி வர ஹியூமன் பீயிங்ஸ் எல்லாரும் ராமர் மாதிரி இருக்கணும், சீத்தை அம்மா மாதிரி இருக்கணும் அப்படின்றத எடுத்துக்காட்டு அவங்க நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி எப்பயுமே வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும்போது பின்னாடி வரவங்களும் அதை ஃபாலோ பண்ண முடியும். அதே மாதிரி இவங்க ஜனக மகாராஜா சீத்தையோட அப்பா, அவங்களும் பாத்தீங்கன்னா செல்ஃப் ரியலைஸ்டு சொல்ல இருப்பாங்க. ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அவங்களும் அவங்க வாழ்க்கைய வாழ்ந்திருப்பாங்க. அப்ப எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு ரியலைஸ்டு பர்சன்ஸ் எல்லாருமே அவங்களோட கடமைகளை செய்யணும் அப்படின்றது அங்க தாத்பரியம். அப்போ பின்னாடி வரவங்களும் அதை நல்லபடியா ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்றதுதான் தாத்பரியம். இப்போ ஒரு குழந்தையே இருக்குன்னா அது என்ன பண்ணும், உடனே அவங்க அம்மா என்ன செய்றாங்களோ அவங்க அப்பா என்ன செய்றாங்களோ அதே மாதிரி அதுவும் செஞ்சு பார்க்கும் இல்லைங்களா? அப்போ லீடரா இருக்கிறவங்க என்ன பண்ணணும், எடுத்துக்காட்டா இருக்கணும். அது இப்ப பகவானே எல்லா அவதாரங்களையும் அதைதான் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. அந்த தாத்பரியத்தை நம்மளுக்கு எப்படி நம்ம வாழ்க்கையை வாழணும், எப்படி இருக்கணும்ன்றத நம்மளுக்கு கைட் பண்ணிருக்காங்க இல்லைங்களா? அதுதாங்க தாத்பரியம். மாதாஜி 3.36 and 3.38. 36-38. अर्जुन उवाच अत केन प्रयुक्तोऽयं पापं चरति पूरुषः अनिच्छन्नपि वाष्णेय बलादिव नियोजितः. श्रीभगवानुवाच यज्ञशिष्टाशिन सन्तु मुच्यन्ते सर्वकिल्बिषः पञ्चते ते त्वकं पापा ये पचन्त्यात्मकारणात्. அர்ஜுனன் கூறினார், கிருஷ்ணி குலத்தவரே, விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்தப்படுவது போல் ஒருவன் பாப காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகின்றான் அப்படின்றத கேக்குறாங்க. இப்ப நம்மளுக்கு பாபம் செய்யணும்ன்ற விருப்பமே இருக்காது இல்லைங்களா? இருந்தாலும் அதை வந்து செய்யறோம். அப்போ ஒரு லிவிங் என்டிட்டி செய்யறாங்க இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி எதனால பலவந்தமா அந்த பாபம் தெரிஞ்சு அதை வந்து செய்ய தூண்டுறது எதனால அப்படின்றத அர்ஜுனர் வந்து கேக்குறாங்க. அதுக்கு பகவான் வந்து 37 ஸ்லோகத்துல சொல்லியிருப்பாங்க, முக்குணங்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த முக்குணங்களோட அடிப்படையில அந்த மாதிரி வந்து ஈடுபடுத்துவாங்க அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அப்புறம் 38ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளால் உயிர்வாழிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர் அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப இங்க என்ன இது இருக்கு, எனிமி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காமம், லஸ்ட், ஆசை. அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா நெருப்பு மேல உள்ள புகை மாதிரி இருக்கும், ரொம்ப மிதமானதா இருக்கும் ஆசை. சரி இது ஒரு தப்பான ஒரு விஷயம், அது வேணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அது வந்து வேண்டாம், அது பாபம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதை நம்ம விட்டுடுவோம் இல்லைங்களா? நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும். இதே வந்து கண்ணாடி மேல ஒரு அழுக்கு இருந்தது அப்படின்னா அதை கொஞ்சம் நல்ல பிரயத்தனப்பட்டு அதை நம்ம வந்து கிளீன் பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் மெனக்கிடுவோம். அதே மாதிரி ஆசை, ஒரு தப்பான விஷயத்துல ஒரு ஆசை வந்ததுன்னா இல்ல இது தப்பு செய்யக்கூடாதுன்றத இன்னும் கொஞ்சம் அவங்க வந்து முயற்சி பண்ணி அந்த ஆசையை கைவிடுவாங்க. இன்னும் சிலது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கருப்பையாலும், கருப்பைன்றது ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி எப்படியாவது அது பாவமா இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து அதை வந்து அடைஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இருக்கிறது 3வது வகை. சரிங்களா? அப்ப இது 3 வகை இருக்கு லஸ்ட்.
ஒண்ணு வந்து பாவம் தெரிஞ்சுன்னா வேண்டாம் அப்படின்னு விட்டுருவாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பிரயத்தனம் பண்ணுவாங்க, வேண்டாம் அது ஆசையா இருந்தாலும் அது தப்பு அப்படின்றத செய்ய மாட்டாங்க. இன்னொருத்தவங்க அது எவ்வளவு தப்பா இருந்தாலும் அதை வந்து எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இருப்பாங்க இல்ல. அப்ப அந்த காமம் தான் காரணம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதை வந்து பாத்தீங்கன்னா ஹியூமன்ஸ் வந்து நெருப்பு புகையாலும் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். கண்ணாடி தூசாலும் அது வந்து அனிமல்ஸ் அதை எடுத்துக்கலாம். அதே வந்து கருப்பை அது வந்து மரங்கள், அந்த ஒரு தாத்பரியத்தை நம்ம ஓமையா எடுத்துக்கலாம். இந்த இதில் தான் இந்த இது ரொம்ப முக்கியம். இதை தான் நம்ம அடையாளப்படுத்திக்கணும். எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளால் உயிர்வாழிகள் மறைக்கப்பட்டுள்ளனர். ஆக நம்மளோட ஆசைகள் நல்ல விஷயத்துல இருக்கணும் அப்படின்றத இங்க பகவான் நமக்கு சொல்லியிருக்காங்க. மாதாஜி 3.42 இந்திரியாணி பராண்யாஹு இந்திரியேப்ய பரம் மனஹ மனசஸ்து பரா புத்தேர் யோ புத்தே பரதஸ்து சஹ. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருள்களை விட உயர்ந்தவை. மனம் புலன்களை விட உயர்ந்தது. புத்தி மனத்தை விடவும் உயர்ந்தது. மேலும் அவனோ ஆத்மாவோ புத்தியை விட உயர்ந்தவன் அப்படின்றது இங்க பகவான் சொல்லியிருக்காங்க. இதை நம்ம இந்த ஃப்ளோ சார்ட்லயே பார்க்கலாம். நம்மளோட செயல்கள் எதை பொறுத்து இருக்கும்னு பாத்தீங்கன்னா உடல் புலன்கள் இது ரெண்டும் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க சென்ஸ் கிராட்டிபிகேஷன். நம்ம உடம்புக்கு என்ன தேவையோ புலன்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து செய்யற நிலைதான் இந்த ரெண்டு விஷயமும். உடல் தளத்திலையும் புலன்கள் தளத்திலையும் எப்பயும் புலன்களை நம்ம உடலுக்கு ஒரு கம்ஃபர்ட் வேணும், நம்மளுக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்றத நம்ம செஞ்சுக்கிறோம் அப்படின்னா அது இந்த ரெண்டு விஷயத்துல இருக்கும் அந்த ஆக்டிவிட்டிஸ். ஏன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கர்ம யோகா செயல்கள். அப்போ இது வந்து இருக்கலே என்னது ரொம்ப வந்து கர்மீஸ் அப்படின்னு சொல்றாங்களா அந்த தளம் இதுல வரும். இன்னொன்னு வந்து மனத்துக்கு விருப்பப்பட்ட விஷயங்களை அவங்க செய்வாங்க. சரிங்களா? அது வந்து ஒரு விஷயம் மனத்துக்கு சந்தோஷம் தருது அப்படின்ற செயல்களை செய்து மனத்தை அடிப்படையா கொண்டது. அறிவுசார் தளம் அப்படின்றது இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி தெரிஞ்சுக்க செய்யற விஷயங்கள். சரிங்களா? அது வந்து அறிவு சார்ந்த தளம் அப்படின்னு பார்ப்போம். ஆன்மீக தளம்ன்றது முழுக்க முழுக்க பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் செய்யற ஆக்டிவிட்டிஸ் செய்யறோம் இல்லைங்களா, அது வந்து ஆன்மீக தளம் அப்படின்றத பார்க்கணும். இருக்கலே உயர்ந்தது பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ற ஆன்மீக தளம் தான் உயர்ந்தது. மத்த எல்லாமே வந்து அதை விட கொஞ்சம் தாழ்ந்தது அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ உடல் புலன் இது ரெண்டும் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்யறது ஆக்டிவிட்டிஸ் நம்ம பார்க்கறது கர்மயோகம். அப்போ அந்த மாதிரி செயல்களை செய்யறது. மனம்ன்றது மனத்துக்கு விருப்பப்பட்ட விஷயங்கள் செய்யறது செயல்கள் செய்யறது. அறிவு சார்ந்த தளம் அப்படின்றது இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி நம்ம செய்யற ஆக்டிவிட்டிஸ். அதுக்கப்புறம் ஆன்மீக தளம் முழுக்க முழுக்க பகவானுக்கு பக்தி சேவை பண்றது. அப்போ உயர்ந்தது எது இது எல்லாத்தையும் விட அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக தளம் தான் உயர்ந்தது அப்படின்றத பார்க்கிறோம். இந்த ஒரு சேரட் இந்த ஒரு ஓமையும் எடுத்துக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு ரத்தம் இருக்கு இல்லைங்களா, இந்த ரத்தம் தான் நம்மளோட உடம்பு. இதுல பாத்தீங்கன்னா 5 குதிரைகள் இருக்கு இல்லைங்களா, அதுதான் நம்மளோட புலன்கள். கண், மூக்கு, காது, கை, வாய், அதுதான் வந்து புலன்கள். சரிங்களா? நாக்கு. அப்போ இன்னொன்னு பாத்தீங்கன்னா மனம், அதுதான் கயிறு. அதுக்கப்புறம் இந்த டிரைவர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கதான் இன்டெலிஜென்ஸ். அப்புறம் நான் ஆத்மா. இப்போ ஆத்மா என்ன பண்ணணும்? பக்தி சேவை பண்ணணும். அதை வந்து இன்டெலிஜென்ஸ் சொல்லும், இது வந்து நல்லது இது கெட்டது பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றது சொல்லும். மனம் வந்து அதை கேட்கணும், சென்சஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி என்கேஜ் பண்ணணும். ஆனா அப்படி அந்த மாதிரி பண்ணால் ஆத்மா என்ன பண்ண முடியும்? அதால பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த சென்சஸ் எல்லாம் என்ன பண்ணும்? சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் பார்க்கும், அதுக்கு பிடிச்ச விஷயத்த அது என்ன செய்ய ஆரம்பிக்கும். அப்போ மனம் வந்து என்ன பண்ணும்? சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அது போச்சு அப்படின்னா டிரைவர் அந்த இன்டெலிஜென்ஸ் சொல்றதை கேட்காம செய்யும் போது என்ன ஆகும்? இந்த ரத்தம் சரியான பாதையில போகாது, பாதுகாப்பாகவும் இருக்காது இல்லைங்களா? சரியான இலக்கை அடையவும் முடியாது, பாதுகாப்பாகவும் இருக்காது. ஏன்னா 5 குதிரையும் 5 பக்கம் போகும்போது கண்டிப்பா அந்த ரத்தம் எப்படி இருக்கும்? கண்டிப்பா அது பாதுகாப்போட இருக்காது, இலக்கையும் அடைய முடியாது. அப்ப திரும்ப திரும்ப நம்மளுக்கு இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள்ல தான் நம்ம இருந்துகிட்டே இருப்போம். அப்ப நம்ம கரெக்டா இது எல்லாத்தையும் பகவானோட டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளால என்ன பண்ண முடியும்? நம்மளால பகவானை திருப்தி பண்ண முடியும், பகவானை அடைய முடியும். இதுதான் தாத்பரியம். அதுதான் இங்க நம்ம பார்க்கிறோம். செல்ஃப் நான், மனம், அதுக்கப்புறம் புலன்கள் சென்சஸ்,
கண் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானின் அர்ச்ச விக்கிரகத்தை, ஏன்னா இப்ப நம்மளுக்கு கலியுகத்துல அர்ச்ச விக்கிரகத்தின் மூலியமா தான் பகவான் நம்மளுக்கு சேவை கொடுக்குறாங்க. துவாபர யுகத்துல எல்லாம் பகவானே அவதாரம் பண்ணாங்க. ஆனா இப்ப நம்மளுக்கு அர்ச்சா விக்கிரகம், அதனாலதான் வீட்டுல இருக்கிற சிலைகள் வந்து சாதாரணமா நம்ம பார்க்க கூடாது. அது உள்ள பகவானே இருக்காங்க அப்படின்ற ஒரு தாத்பரியத்தோட இப்ப நம்ம குழந்தைகளுக்கும் வீட்டுல உள்ளவங்களுக்கும் நம்ம சேவை செய்யறோம்னா அவங்களுக்கு முழு மனதோட செய்யறோம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் அர்ச்சா விக்கிரகத்தையும் நம்ம சேவை செய்யணும். அப்ப அர்ச்ச விக்கிரகத்தை தரிசனம் செய்ய மற்றும் பகவத்கீதை, பாகவதம் போன்ற வேத புத்தகங்களை படிக்கவும் பயன்படுத்த வேண்டும். கண்கள்னால நம்ம இந்த செயல்கள்லாம் செய்யலாம். அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு வழங்கப்பட்ட துளசி இலைகள், மலர்கள், கிருஷ்ண பிரசாதம் போன்ற நல்ல வாசனையை முகந்து பார்க்க பயன்படுத்த வேண்டும். மூக்கு சரிங்களா? நம்ம எப்பயுமே டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது தூப தீபங்கள்லாம் நம்ம காமிப்போம். அப்புறம் துளசி இலைன்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மா வந்து 4 குமாரர்களை படைச்சாங்க இல்லைங்களா? அவங்க 2 பேரும் அவங்க 4 பேரும் இது படைச்ச உடனே பிரம்மா சொல்லுவாங்க சந்ததிகளை உருவாக்கணும், அதனால திருமணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு. ஏன்னா கிரியேஷன், பிரம்மா வந்து கிரியேட் பண்ணணும், இந்த மெட்டீரியல் வேர்ல்ட கிரியேட் பண்ணணும். அப்ப சொன்ன உடனே அவங்க எல்லாம் சொன்னாங்களா, இல்ல நாங்க வந்து டிரான்சென்டென்டலா இருக்க போறோம், ஐ மீன் பிரம்மச்சாரிகளா இருக்க போறோம், பக்தி சேவையில இருக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு அந்த தாத்பரியம் எப்படி கிடைச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா துளசியோட வாசனை புகழ்ந்ததுனாலேயே அவங்களுக்கு அந்த அந்த உணர்வு ஏற்பட்டுச்சு அப்படின்றது தாத்பரியம். சரிங்களா? ஸ்கிரிப்சர்ஸ்ல இருக்கு. அப்ப துளசி இலைகள், மலர்கள், அந்த அளவுக்கு துளசிக்கு உயர்வு உண்டு. அப்புறம் பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மலர்கள் இதெல்லாம் எடுத்துக்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காது, கிருஷ்ண பஜனை, தெய்வீக இசை கேட்பது மற்றும் பகவத்கீதை மற்றும் வேத பாசுரங்களை கேட்பது. முழுக்க முழுக்க நம்ம பகவானோட விஷயங்கள்ல நம்மள என்கேஜ் பண்ணிக்கணும். ஆரம்பத்துல அவ்வளவு சிறப்பா நம்மளுக்கு அது இருக்காது, போர் அடிக்கும். சரிங்களா? ஏன்னா எடுத்த உடனே அதுல வந்து அவ்வளவு விருப்பம் இருக்காது. ஆனா கேட்க கேட்க நம்மளுக்கு என்ன ஆகும், அது கேட்கறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா காதுன்றது இப்ப மத்த சென்சஸ்ல நம்ம ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்கோம், நம்ம ஏந்திரிக்கணும் அப்படின்னா என்ன எந்த புலன் வந்து நம்மளுக்கு ஆக்டிவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அலாரம் அடிச்ச உடனே நம்ம எழுந்திருப்போம், இல்லைன்னா யாராவது நம்மள கூப்பிட்ட உடனே நம்ம எழுந்திருக்கிறோம் இல்லைங்களா? அப்ப காதுதான் என்னது, தூங்கும் ஆழ்நிலையிலும் நம்மளுக்கு ஆக்டிவா இருக்கிற சென்ஸ். அப்போ கேட்க கேட்க நம்மளோட இது ஸ்கிரிப்சர்ஸும் அப்படிதான், தாத்பரியமும் அப்படிதான் வரும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க கேட்டு கேட்டுதான் அது வந்து இன்னொருத்தவங்களுக்கு அது வந்து கொடுப்பாங்க சாஸ்திரங்களை. அப்போ கேட்கறதுன்றது அவ்வளவு சிறந்த ஒரு விஷயம். அதையும் பகவான் 7th சாப்டர்ல கேட்கறதுனால எவ்வளவு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஏற்படுது அப்படின்றதையும் விளக்கமா சொல்லியிருப்பாங்க. அப்போ கேட்கறதுன்றது மிக சிறந்த விஷயம். எவ்வளவுக்கு எவ்வளவு கேட்கிறோமோ அது மனதை நம்மளுக்கு நல்லா பண்படுத்தும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கைகள், அது கிருஷ்ணருக்கு அர்ச்சனை செய்ய, பிரசாதம் செய்ய மற்றும் கிருஷ்ணரின் பாதங்களை வணங்க கைகள் பயன்படுத்த வேண்டும். பகவானை நமஸ்கரிக்கிறதுக்கும் பெரியவங்களை மரியாதை செலுத்துறதுக்கும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம அவயங்களை யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வாய், அதுல பாத்தீங்கன்னா 2 விஷயம். ஒண்ணு பேச்சு இல்லைங்களா, அது வந்து சிறந்ததா இருக்கணும், மத்தவங்களை துன்புறுத்துறதா இருக்கக்கூடாது, சிறந்ததா இருக்கணும். அதே மாதிரி இன்னொன்னு பிரசாதம் எடுத்துக்கிறது. இது 2ம் வந்து நாக்கை வந்து நம்ம பகவானோட விஷயத்துல என்கேஜ் பண்றது. பாத்தீங்கன்னா நிறைய மத்த உயிரினங்களுக்கு பேசுற அந்த சக்தி கிடையாது, நமக்கு இருக்கு. அந்த சக்தி நம்ம என்ன பண்ணணும், பகவானை பத்தி பேசுறதுக்காக நம்ம அதை பயன்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் பகவானோட பிரசாதத்தை எடுத்துக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த மாதிரி நம்மளோட சென்சஸ் எல்லாத்தையும் நம்ம பக்தி சேவையில ஈடுபடுத்தும் பொழுது மனம் ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒப்புக்கொள்ளாது, அதுல வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாம என்ன பண்ணும், வேற வேற பக்கம் போகும். ஆனாலும் கட்டுப்பாடோட இன்டெலிஜென்ஸ் சொல்லும் டிவோஷனல் சர்வீஸ் செய்யறதா சிறந்தது, இல்லைன்னா மறுபடியும் இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிள் இருக்கணும் அப்படின்றத புரியும் போது மனமும் புலன்களும் என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாதையில கரெக்டா போகும். அதனால நம்மளால பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இது அத்தியாயம் 3 சுருக்கம். மாதாஜி முடிச்சுட்டுமா? அவசியம் மாதாஜி. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே கர்மயோகோ நாம த்ரிதீயோத்யாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப அத்தியாயம் 3ல என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா துரத்தல் அல்லது செயல்.
செயலை துறந்துடணுமா இல்ல செயல் பண்ணணுமா அப்படின்றத பகவான் கிட்ட அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க. பகவான் அதுக்கு ஆன்சர் என்ன பண்ணிருப்பாங்கன்னா செயல் செய்யணும், அதுவும் கிருஷ்ண உணர்வுல செய்யணும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அதாவது டிவோஷனல் சர்வீஸ் அதுதான் சிறந்தது. அப்புறம் நிஷ்காம கர்மயோகம், ஞான யோகம், இதுல நிஷ்காம கர்மயோகம் தான் சிறந்தது அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. நிஷ்காம கர்மயோகம்ன்றது முழுக்க முழுக்க எதையும் எதிர்பார்க்காம அது எப்படின்னா ஓமை கூட உண்டு. தாமரை இலையில தண்ணீர் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி நம்மளோட செயல்கள் இருக்கணும். நம்ம செயல்களை செய்யணும், ஆனா அதுல பற்றுதல் வைக்க கூடாது. கடமை, நம்மளோட கடமை அப்படின்னு சொல்லி செய்யணும். அதுலயும் எல்லாரோடையும் அன்போடையும் நம்ம வந்து அந்த டிவோஷனல் சர்வீஸ் அந்த ரெஸ்பெக்ட் நம்ம கொடுத்து நம்ம செய்யணும் அப்படின்றதான் தாத்பரியம். அதுக்கப்புறம் வந்து கர்ம காண்டம், கர்ம யோகம், அதுல வந்து கர்ம காண்டம் சிறந்தது அப்படின்றத பார்ப்போம். கர்ம யோகம் சிறந்தது. அதுக்கப்புறம் எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள், எப்பயுமே முன்மாதிரியா இருக்கணும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். மிகப்பெரிய எதிரி என்ன அப்படின்னா லஸ்ட். சரிங்களா, அதுதான் நம்மளோட ஆசைகள். அந்த ஆசைகள் வந்து எப்படிலாம் இருக்கும்ன்றத 3 விதமா பகவான் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஒண்ணு நெருப்பின் மேல உள்ள புகை மாதிரியும், இன்னொன்னு வந்து கண்ணாடி மேல உள்ள அழுக்கு மாதிரியும், இன்னொன்னு பாத்தீங்கன்னா கருவை மூடி இருக்கிற கருப்பை மாதிரியும் நம்மளோட ஆசைகளோட வீரியம் இருக்கும். அப்ப அந்த ஆசைகளை நம்ம என்ன பண்ணணும், நம்ம கரெக்டா வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும். தப்பான விஷயமா இருந்தா அதுல போகவே கூடாது. ரொம்ப ஸ்ட்ரிக்டா நம்ம அதை வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம ஃபாலோ பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம என்கேஜ் பண்ணிக்கலாம். பகவானோட பக்தி சேவையில நம்ம என்கேஜ் பண்ணிக்கலாம். அப்ப நம்மளோட எதிரின்றது நம்மளோட லஸ்ட், அதை நம்ம கரெக்டா நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த சாப்டர்ல பார்த்தோம். வாஞ்சா கல்பத்தரூபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவேந்திர ஜெய் ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.